berbualangnya feuge Tamtin jadeng najayakai Perbuah puisi gohone Tamtin jade dana legene Tang pana bifai serja Tamtim jadeng najayakai Perbuah puisi gohone Tamtim jade dana legene Tang pana bifai serja Puisiga di songsara berbualangnya feuge Favau gele deng blana Giding findaneng pap ni pra Siman ladeneng ni paperke Dinai nedan soma Favau gele deng blana Giding findaneng pap ni pra Siman ladeneng ni paperke Dinai nedan soma Perbuah puisiga di songsara berbualangnya feuge buhuma perbuah puisiga I was a failure when I started my degree. என்னுடைய பட்டப்படிப்பை ஆரம்பித்த பொழுது நான் தோல்வியாக தான் இருந்தேன். I thought I could do very well because I did well in school. பள்ளிக்கூடத்தில் சிறந்ததை சாதித்தபடியினால் நன்றாய் படிக்க முடியும் என்று நினைத்தேன். But when I went to college, ஆனால் கல்லூரிக்குள் கால் வைத்ததும் I got involved in bad habits. தவறான பழக்கங்களுக்குள் ஈடுபட்டேன். Started being a failure. ஒரு தோல்வியாய் ஆரம்பித்தேன். Started losing my success in the exam. என்னுடைய தேர்வுகளிலே வெற்றியை இழக்க ஆரம்பித்தேன். It is at that time I said, அந்த நேரத்தில் நான் சொன்னேன், Jesus,
இயேசுவே don't be outside. எனக்கு வெளியே இருக்க Come வேண்டாம். into my heart. என் இதயத்துக்குள்ளே வா. Come and live in my heart. வந்து என் இதயத்துக்குள் வாசம் பண்ணு. Be my friend. என் நண்பராயிரும். I give away my bad habits. என் கெட்ட பழக்கங்களை விட்டு கொடுக்கிறேன். I want you to come and lead my life. நீர்தான் வந்து என் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்றேன். That day the peace of God came. அன்னாடே தேவ சமாதானம் எனக்குள் வந்தது. God answered that little prayer. அந்த சிறு ஜெபத்தை தேவன் கேட்டு பதில் கொடுத்தார். All my bad habits left me. என் கெட்ட பழக்கங்கள் எல்லாம் என்னை விட்டு மறைந்தன. Today you can be free also. இன்றைக்கே நீங்களும் விடுதலையாகலாம். I had arrears. எனக்கும் பாடத்தில் தோல்வி In the வைத்திருந்தேன். first year itself. முதல் ஆண்டிலேயே வைத்திருந்தேன். But I put a chair by my side. ஆனால் என் அருகில் ஒரு நாற்காலியை போட்டு Started studying. படிக்க ஆரம்பித்தேன். I said, Jesus, நான் சொல்லுவேன், இயேசுவே sit with me. என்னோடு கூட உட்கார்ந்து Teach me. எனக்கு சொல்லிக் கொடுங்க. Thermodynamics. எனக்கு தெர்மோடைனமிக்ஸ் சொல்லிக் கொடுங்க. Nuclear physics. எனக்கு அணு இயற்பியல் சொல்லிக் Atomic கொடுங்க. physics. அணு இயற்பியல் சொல்லிக் கொடுங்க. Everything like an atomic bomb for me. எல்லாமே எனக்கு அணுகுண்டு போல தான் அப்பொழுது இருந்தது. But then ஆனாலும் the presence of God would fill me. தேவ பிரசன்னம் என்னை நிரப்பும். I would lay my hands on that page and pray and study. அந்த புத்தக பக்கத்தில் கை வைத்து ஜெபித்து படிப்பேன். And then the presence of God would rise up. உடனே தேவ சமூகம் எழுந்து விடும். I could concentrate. என்னால் கவனம் செலுத்த I could முடிந்தது. understand. என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. I could retain it. என்னால் அதை தக்க வைத்துக் கொள்ள I முடிந்தது. wrote my என் exams. தேர்வுகளை எழுதினேன். Passed all my subjects. என்னுடைய எல்லா பாடங்களிலும் வெற்றி பெற்றேன். And when I got my degree in the graduation, என்னுடைய பட்டப்படிப்பில் பட்டம் வாங்கின போது God gave me a gold medal. தேவனுக்கு தங்கப் பதக்கம் கொடுத்தார். You can see in that picture the gold medal hanging in my neck. The rope at least is seen. அந்த கழுத்திலே பாருங்க, படத்திலே தங்கப் பதக்கம் தொங்குகிறதை பாருங்க. And then God gave me degrees after degrees. அதற்கு பின் பட்டங்களின் மேல் பட்டங்களை தேவனுக்கு குவித்தார். Made me complete my PhD when I was 26 years. 26 வயதா இருக்கும் பொழுதே முனைவர் பட்டப்படிப்பு முடிக்க செய்தார். PhD in management. என்னுடைய மேலாண்மை துறையில் PhD முடித்தேன். Today I could be a blessing to all the students. இன்றைக்கு எல்லா மாணவர்களுக்கும் என்னால் ஆசீர்வாதமாய் இருக்க God முடிகிறது. will do it for you. உங்களுக்கும் தேவன் அப்படி செய்வார். When He comes into your life. அவர்கள் வாழ்க்கைக்குள் வரும்போது Not only passing your exams. உங்கள் தேர்வுகளிலே வெற்றி பெற செய்வது God மட்டுமல்ல, wants to lift you up. தேவன் உங்களை உயர்த்தவே விரும்புகிறார். Make you a blessing to others. மற்றவர்களுக்கு உங்களை ஆசீர்வாதமாக்க விரும்புகிறார். Lifelong you must be on top. வாழ்நாள் முழுவதும் நீங்கள் உயர்ந்த நிலையிலே இருக்க வேண்டும். Lifelong you must be happy. வாழ்நாள் முழுவதும் சந்தோஷித்துக் கொண்டிருக்க வேண்டும். Lifelong you must be successful. வாழ்நாள் முழுவதும் வெற்றிகரமாகவே இருக்க வேண்டும். For that you need God in your heart. அதற்கு உங்கள் இதயத்துக்குள் தேவன் இருந்தால் தான் சாத்தியம். And He says, I will come in. நான் உள்ளே வருவேன் என்று தான் I am சொல்கிறார். knocking at the door of your heart. உங்கள் இதய கதவை தட்டிக் கொண்டிருக்கிறேன். Open your heart. உங்கள் இதயத்தை திறங்கள். And I will come in, says Jesus. நான் உள்ளே வரட்டும் என்று இயேசு சொல்கிறார். Now you can open your heart. இப்பொழுது உங்கள் இதயத்தை நீங்கள் திறக்கலாம். He will come in. அவர் உள்ளே வருவார். नागिरब्लाबो मोना माथो अरायथा गोजोननाय बुहुमाव जेरैथिंबो थगायलायनाय एना एनिनि बे बुहुमाव नागिरब्लाबो मोना माथो अरायथा गोजोननाय बुहुमाव जेरैथिंबो थगायलायनाय एना एनिनि बे बुहुमाव दायोमोन बायजोआव दायोमोन बायजोआव लैथोनिख्रुइ गोथौसिन अखोरांनिबो जौसिन जिसुनि अननायखौ
बे बुहुमाव पापनि गुवार सागोराव पापजों खाजानाय बे जिउआ गोदोहां गोदोहां आन्दायनाङो बे बुहुमाव पापनि गुवार सागोराव पापजों खाजानाय बे जिउआ गोदोहां गोदोहां नाथाय रावबो गैया फोरबो नोंनि अनगा आंनि बे पापि जिउनि थाखै गावनि जिउखौ बानग्रा दायोमोन बायजिउआव लैथोनिख्रुइ गोथौसिन अखोरांनिबो जौसिन जिसुनि अननाय जिसुनि अननायखौ दायो मोनबाय आंनि जिउआव मोनसे गोजोन साया बे गोजोन सायख्लुमाव दं जोबनो गैयै अननाय दायो मोनबाय आंनि जिउआव मोनसे गोजोन साया बे गोजोन सायख्लुमाव दं जोबनो गैयै अननाय निमाहा होनाय पापनि अनखांनाय बोखांनाय दैमुनि दैबादि अरायथा जिसुनि अननाया नागिरब्लाबो मोना माथो अरायथा गोजोननाय बुहुमाव जेरैथिंबो थगायलायनाय एना एनिनि बे बुहुमाव नागिरब्लाबो मोना माथो अरायथा गोजोननाय बुहुमाव जेरैथिंबो थगायलायनाय एना एनिनि बे बुहुमाव दायोमोन बायजिउआव दायोमोन बायजिउआव लैथोनिख्रुइ गोथौसिन अखोरांनिख्रुइ जौसिन जिसुनि अननाय जिसुनि अननाय जिसुनि अननाय जिसुनि अननायखौ सुबुंफ्रा आन्दायलांजोबबाय बुहुमनि सुबुंफ्रा आन्दायलांजोबबाय गवा गवा संसारनि मानसिफ्रा फोरबोखौ नेवसियोबोला गवा गवा संसारनि मानसिफ्रा फोरबोखौ नाजावाबोला बुहुमनि सुबुंफ्रा आन्दायलांजोबबाय
नेनानै दङ जोंखौ फैगौबा नेनानै दङ जोंखौ अनो जोंखौ जिसुआ गावनि खालामनो अनो जोंखौ जिसुआ गावनि खालामनो गोदाव सोराव दाथासैनो असुब बोथोरा सुंदोंसो दानो नाजावदो बुहुमनि सुबुंफ्रा आन्दाय लांजोबबाय जाबोगौसै बुहुमा सानसे समा खोमसि दरसि जाबोगौसै बुहुमा सानसे समा फोरबु जिसु खननैनि फैफिननाय समा सफैसिगौ फोरबु जिसु खननैनि फैफिननाय समा सफैसिगौ गोदाव सोराव दाथासै नों असुब बोथोरा सुंदोंसै दानो नाजावदो बुहुमनि सुबुंफ्रा आन्दाय लांजोबबाय बुहुमनि सुबुंफ्रा आन्दाय लांजोबबाय गवा संसारनि मानसिफ्रा फोरबुखौ नेवसियोबोला गवा संसारनि मानसिफ्रा फोरबुखौ नाजावाबोला